ஹாய் ஹலோ வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு ஃப்ரிட்ஜு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை, அதை இன்றைக்கி வாங்கியாச்சு. ஸோ அன்பாக்சிங் வீடியோ போட்டுடலான்னு ஒரு பிளானில் வீடியோவும் எடுத்தாச்சு. டெமோ கொடுக்கறதுக்கு சாம்சங் கம்பெனிலேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஓகே, அதையும் அப்படியே உங்களுக்கு எடுத்து போட்டுடலாமே அப்படின்னு நான் போட்டுட்டேன். வாங்க நம்ம ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். இப்போ தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க, இன்னும் செட் பண்ணலை. பட்டு ஃப்ரிட்ஜு ரேட் என்னமோ அதிகமோ அப்படின்னு நினச்சோம். பட் வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஃப்ரிட்ஜே ரொம்ப ஹைட்டான ஃப்ரிட்ஜு. கடையில் வச்சு பார்க்கும்போது இவ்வளோ ஹைட்லாம் எங்களுக்கு தெரியலை. வீட்டில் இருக்கும்போது ரொம்ப பெரிய ஃப்ரிட்ஜு மாதிரி இருந்துச்சு. பட் இதோட ப்ரைஸ் லெவல் பார்த்திங்கன்னா 39,000 சம்திங் தான் வந்துச்சு. சரி, தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு 2,000 கம்மி பண்ணி கொடுத்தாங்க. எல்லா ஸ்டிக்கர்ஸு அது இது எல்லாத்தையும் பிச்சு விட்டு எங்களுக்கு டெமோ கொடுக்கறதுக்காக அந்த வெஜிடபிள் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வெளியே காமிச்சாங்க. பட் ரொம்ப பெரிய பாக்ஸ், நார்மல் நம்ம சின்ன ஃப்ரிட்ஜில் இருக்கிற மாதிரி பாக்ஸ்லாம் இல்லாமல் ரொம்ப அகலமான பாக்ஸாக இருந்துச்சு. பட் நம்மளோட வெஜிடபிள் யூஸ்க்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வெஜிடபிள் வைக்க இடம் இல்லாமல் நம்ம கண்ட இடத்துலலாம் வைப்போம்ல ஃப்ரிட்ஜில், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வராது. ஏன்னா பெரிய பாக்ஸாக இருக்குது, நல்லா நம்ம எல்லா வெஜிடபிள்ஸையும் அதிலே டம்ப் பண்ணிக்கலாம், அந்தளவுக்கு பெரிய பாக்ஸாக இருக்குது. இது பாப்பா ஒரு கை இடையில கொண்டு வந்துட்டான், அவங்க விளையாடிட்டுருக்காங்க. அதனால் சரி, அதை எதுக்கு எடிட் பண்ணணுன்ட்டு அப்படி போட்டுட்டேன். இங்கே நமக்கு மேனுவல் கொடுத்துட்டாங்க, எப்படி கூலிங் செட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக மேனுவலு, எப்படி யூஸ் பண்ணணுங்கிற மாதிரிலாம் அதில் ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டிருந்துச்சு. இந்த பாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் மேக்கரு. மேலே தண்ணி வச்சோன்னா ஐஸ் ரெடி ஆனோன்னா நம்ம அப்படியே ஸ்பின் பண்ணோன்னா கீழே ஐஸ் கட்டி வந்துடுமா. இதை நானே பார்த்ததில்ல இது வரைக்கும். பின்னாடி ப்ளக் கனெக்ட் பண்ணுறாங்க. ப்ளக் கனெக்ட் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ண உடனே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த லைட்டெல்லாம் டிஜிட்டல் இதில் வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம இது டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கலாம். இது நார்மல் டெம்பரேச்சர் ஃப்ரிட்ஜுக்கும் ஃப்ரீசருக்குமே நம்ம தனித்தனியாக செட் பண்ணிக்கலாம். ஃப்ரீசர் வேண்டாம், நம்ம அதையும் ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணோம்னாலும் ஃப்ரிட்ஜாகவே யூஸ் பண்ணிக்கலாம், மேலேருந்து கீழே வர. இல்லை ஃப்ரீசர் நமக்கு தேவையில்லை, அதில் எதுவுமே வைக்கலை அப்படின்னாலும் அதை ஆஃப் பண்ணி கூட வச்சுக்கலாம் மேலே இருக்கிற ஃப்ரீசரை. அது நம்மளோட விருப்பம்தான். பட் ரொம்ப நாள் கழித்து இப்படி ஒரு வீட்டுக்கு தேவையான திங்ஸ்னால் ஒன்று வாங்கியிருக்கோம். பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஃபீச்சர்ஸ்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. குயிக்காக நமக்கு ஒரு ஐஸ் டக்குன்னு ஃப்ரீஸ் ஆகணும், யாரோ வீட்டுக்கு வந்துட்டாங்க டக்குன்னு ஃப்ரீஸ் ஆகணும், ஐஸ் க்யூப் வேணும் அப்படின்னா நம்ம குயிக்காக செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயுமே ஒரு பொருள் வைக்கிறோம், அது நமக்கு குயிக்குன்னு இப்போ கூலாக வேணும் அப்படின்னாலும் நம்ம கீழே ஃப்ரிட்ஜ்லேயும் குயிக் செட்டிங் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செட்டிங்ஸ் இருக்குது இதில். அதே மாதிரி இதையும் ஆஃப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நிறைய செட்டிங்ஸ் இதில் இருக்குது. நார்மலாக ஸ்டாண்டர்டான டெம்பரேச்சர்லேயே வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. வெளியே எங்கேயாவது போனோன்னா அதுக்கும் ஒரு மோட் தனியாகவே இருக்குது. அது ஆன் பண்ணி விட்டு போனோன்னா ரொம்ப கரண்ட் எடுக்காமல் ரொம்ப கூலாக்காமல் ஒரே லெவல்லையே அதோடய கூலிங்கை மெயின்டைன் பண்ணுமா. ஸோ அதுக்கும் ஒரு மோடு இருக்குது. இதெல்லாம் நான் இன்னொரு நாள் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன் கண்டிப்பாக. சாம்சங் ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக ரிவ்யூ பார்த்துட்டு வாங்குங்க. நான் ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி தான் வாங்கியிருக்கோம், ஸோ ரிவ்யூலாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு 2 வீக்ஸ் கழித்து நான் ரிவ்யூ வீடியோ போடுறேன். ஆனால் பார்க்கவும் கலரும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த க்ரே கலர் ரொம்பவே பிடிக்கும் எப்போதுமே. ஸோ க்ரே கலரே ப்ரிஃபர் பண்ணோம். இந்த மாடலில் ரெண்டு கலர் அவைலபிளாக இருந்துச்சு. அது என்னென்னா ஒரு மாதிரி பீச் கலர், கோல்டன் கலர் மாதிரி ஒரு கலரும், இந்த மெட்டாலிக் க்ரே கலரும் இருந்துச்சு. ஸோ எனக்கு எப்போவுமே இந்த க்ரே கலர் மாதிரி இருக்கிறதுனா எனக்கும் சரி, வீட்லேயும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் க்ரே கலரே ப்ரிஃபர் பண்ணிட்டோம். ஃப்ரிட்ஜு உள்ளே பார்த்திங்கன்னா இதுதான்
வந்து லைட்டு கீழே இந்த ஃப்ரிட்ஜு இதில் மட்டும்தான் லைட் உண்டு, மேலே ஃப்ரீசரில் லைட்டு கிடையாது. இந்த கூல் பேக்கில் வந்து கரண்ட்டு போனாலுமே இந்த கூல் பேக்கில் கூல் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பால் இந்த மாதிரி ஐட்டம்லாம் போடுவோம்ல, அது நம்ம ஃப்ரீசரில் வைக்க மாட்டோம். ஸோ அந்த பேக்கை தேவைன்னா நம்ம கீழே கழட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ஐஸ் மேக்கர் நான் சொன்னேன்ல, இது இதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஐஸ் ஆனோன்னா நம்ம இப்படி ஸ்பின் பண்ணோன்னா கீழே ஃபுல்லாக விழுந்துடும் ஐஸு அந்த ட்ரேலையே. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரிட்ஜோட இது. அதே மாதிரி பின்னாடி அவுட்லெட்டு அந்த மாதிரிலாம் இதில் கிடையாது. அவுட்லெட் நம்ம எடுத்து தனியாக க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரி இதெல்லாம் இதில் கிடையவே கிடையாது. அதுவாகவே ஹீட்டில் எவாப்ரேட் ஆகிடுமா. அந்த மாதிரி ஆப்ஷனே வெளியே தெரியாத மாதிரி ஃப்ரிட்ஜை ஃபுல் க்ளோஸ்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இல்லைனா அதை வேற கழுவிட்டு ரொம்ப இதாக இருக்கும், அன்ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃப்ரிட்ஜு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நாங்களும் எங்கள் டவுட்ஸ் எல்லாம் வந்து அவங்க டெமோக்கு வந்தவங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். பட் ரொம்ப அழகாக இருந்தது, ஃப்ரிட்ஜு ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜ் வாங்குகிற ஐடியா இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்த ஃப்ரிட்ஜையும் நான் லாஸ்ட்டாக ஒரு வாட்டை காட்டிடுறேன். இதுதான் ஃப்ரீசரு, இது ஃப்ரிட்ஜு, இதுக்குள்ள மட்டும்தான் லைட் இருக்குது. முட்டை வைக்கிறது, கூல்ட்ரிங்க்ஸ் வைக்கிறது, பாக்ஸு பெரிய பாக்ஸு, அது போக 3 ட்ரே இருக்குது. அவ்வளோதான், இன்றைக்கோட வீடியோ முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தது இல்லை வேறு ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.